நிறைய யங்ஸ்டர்ஸ் கேட்டிருந்தீங்க போலோ வென்டோ. போலோ நம்மகிட்ட இருந்துச்சு, அந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்காக நம்ம வென்டோ கொண்டு வந்திருக்கோம் ஒரு சூப்பரான கண்டிஷன்ல. வாங்க பார்க்கலாம். இந்த வென்டோ ஹைலைன்னு ஒரு டாப் மாடல் டீசல் வேரியன்ட் 2015 மாடல்ல 2 ஓனர்ஷிப்ல இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த வண்டியில பாத்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ், ஏபிஎஸ், ஏர் பேக், அலாய் வீல்ஸ், ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல். பிகாஸ் இது ஒரு டாப் மாடல். இப்போ இந்த வென்டோக்கு பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் 5,49,000 ரூபாய். அதுவும் பிக்சட் கிடையாதுங்க, முழுக்க முழுக்க நெகோஷியபிள் தான் கொடுத்துருக்கோம். உங்க சிவில் நல்லா இருக்கும் பட்சத்துல 4 லட்ச ரூபாய் வரைக்கும் நாங்களே பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். உங்க கையில வேற 1,49,000 இருந்தா இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கலாம். நம்மளை பொறுத்தளவுக்கு குவாலிட்டி பஸ்ஸுங்க, பிரைஸ் நெக்ஸ்ட்டுங்க. மறக்காம நம்ம ஹோம் காசுக்கு ஒரு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சமான காரை எடுத்துட்டு போங்க.